Krishna. A warm welcome for தெரியுது மாதாஜி, uh, ஸ்கிரீன் தெரியுது மாதாஜி. thank you, Prabhu. Warm welcome for today's Bhagavad Gita session. நம்ம இன்னைக்கு வந்து 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர் கிட்டேயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாம் மியூட்ல இருந்தே இந்த பிரணத்திய சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्ण पदान् सगगन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तैस्तोकै अभद्राणि वितुनोति सुकृत्सताम् पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா.
माताजी। பிரபு ஹரே கிருஷ்ணா. सॉरी, हरे कृष्ण माता। பிரபு அது என்னவோ ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்குது பிரபு, என்ன பிரச்சனைன்னு தெரியல எனக்கு. இது ஸ்லைடு இப்போ தெரியுதுங்களா ஸ்க்ரீனு? ஹரே கிருஷ்ணா. இப்ப தெரியுது மாதாஜி. ஓகே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பிரபு. பிரபு தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. சுத்திட்டு தெரியுது மாதாஜி. ம். வந்தாச்சு. ஓகே, தேங்க்யூ பிரபு. ஸோ நம்ம நேற்று வந்து 15வது அத்தியாயம் பார்த்தோம். அதில் மொத்தம் 20 ஸ்லோகங்கள் இருந்துச்சு. அதனோட ஃபாஸ்ட்டாக ஒரு ரீகேப் பண்ணிக்கலாம். ஸோ முதல் 5 ஸ்லோகத்தில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பௌதீக உலகம் வந்து தற்காலிகமானது, ஆன்மீக லோகம் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமானதுன்றதை பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ இந்த பௌதீக லோகம் இது வந்து கடவுளே சொல்லிட்டார், இது அசாஸ்வத துக்காலயம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே யார் வந்தாலும் என்ன இருக்கும், பிறப்பு இறப்பு முதுமை நோய் இருக்கும். ஆனால் அந்த ஆன்மீக லோகம் வந்து பார்த்திங்கன்னா சுய பிரகாசமானது. அங்கே சூரியனோ சந்திரனோ மின்சாரமோ நெருப்போ ஏதோ தேவையில்லைன்றது தெரிஞ்சோம் நமக்கு. அப்புறம் வந்து அங்கே போனோன்னா நம்ம எப்படி வந்து ஒரு எலிஜிபிலிட்டி வேணும் இல்லையா, நம்மளை தயார்படுத்திக்கணும் இல்லையா. ஆன்மீக உலகம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கடவுள் சச்சிதானந்தர் இருக்கிறதுனால அங்கே வந்து நித்தியமான ஆனந்தமும் சந்தோஷமும் இருக்கும். அங்கே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்தாமணி கற்கள் இருக்கும், காமதேனு பசு இருக்கும், கற்ப விருட்ச மரம் இருக்கும்ன்றதை நமக்கு பார்த்தோம். இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதை பண்ணாலும் அயராத உழைக்கணும் இல்லைங்களா. ஸோ உழைச்சாலும் கஷ்டம்தான் இருக்கும். இங்கே மிஞ்சறது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பிக்சர் இருக்கும் இல்லையா. ஆம், ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தேன் கூடு இருக்கும். இந்த மனுஷன் எப்படி வாழ்றான்னா, அந்த தேன் கூட்டுலேருந்து வரக்கூடிய அந்த தேனை சுவைக்கிறதுக்கோசம் அ இரவும் பகலும் ரொம்ப கஷ்டப்படுறான்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ இந்த உலகத்துடைய தன்மையே இதுதான். அப்புறம் வந்து இந்த உடலையும் இந்த யார் பராமரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பரமாத்மா தான். ஸோ உடல், மனம், ஆத்மா இந்த பராமரிப்பு ஒரு 3 பேருடைய தன்மைகளை பார்க்குறோம். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது இந்த அத்தியாயத்தோட சாராம்சம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உடல், மனம், வாக்கு எல்லா விதத்துலையும் வந்து கடவுளுக்கு வந்து நம்ம சேவை செய்யணுன்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி இங்கே வந்து 2 விதமான ஜீவன்கள் இருக்காங்கன்றத பார்த்தோம். வீழ்ச்சி அடையக்கூடியவர்கள், வீழ்ச்சி அடையாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீழ்ச்சி அடையக்கூடிய ஜீவன்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குன்னா, அவங்களுக்கு தனித்து அனுபவிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். ஓகேங்களா. அதனால தான் நம்ம எல்லாருமே பார்த்தோம்னா, நம்ம ஏன் இந்த பூ உலகத்தில் வந்திருக்கோம்னா, நமக்கெல்லாம் வந்து அனுபவிக்கணும் ஆளணுன்ற ஆசை எண்ணங்கள் இருந்ததுனால தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். எப்படி ஒரு வந்து சொல்ல பேச்சு கேட்காம வீட்டை விட்டு வெளியே போயிடுமோ, அது மாதிரி நம்ம இருந்திருக்கோம். எண்ணங்கள் இருந்ததுனால தான் நம்ம இன்னைக்கு வந்து இங்கே இருக்கிறதுக்கு காரணம். ஓகேவா. ஆனா பட் கிருஷ்ணர் வந்து எப்படி நம்ம நேத்து ஒரு உதாரணத்துல ஒரு குழந்தை வந்து வீட்டை விட்டு போன அந்த தாய் தந்தைகள் அந்த குழந்தைகள் தான் திரும்பி வரணும்னு சொல்லிட்டு ஏக்கத்தோட இருப்பாங்க. எப்படா வீட்டுக்கு வரும்னு சொல்லிட்டு. ஓகேவா. ஸோ அது மாதிரி தான் இப்ப கிருஷ்ணர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, நம்ம வந்து அவர்கிட்ட போய் சேரணுன்றதுக்கோசம் அவர் என்ன பண்றாரு, அவரா ஒரு அவதாரம் எடுத்து வராரு. இல்லைன்னா அவர் வந்து என்ன பண்றாரு, அவருடைய ஆச்சாரியர்களை அனுப்புறார் இல்லையா. எம்பவர்டு ஆச்சாரியர் சக்தி வேஷம் அவதாரம் எடுத்து ஆச்சாரியர்களை அனுப்புறாருன்றதை பார்த்தோம். ஸோ யார் இந்த மாற்றங்களும் வீழ்ச்சி அடைகிறவங்களும் பார்த்தீங்கன்னா, யார் இருந்து யார் வரையும் பார்த்தீங்கன்னா, பிரம்மா முதல் அந்த எறும்பு வரையும் பார்த்தீங்கன்னா இந்த மாற்றங்களுக்கு உட்பட்டவர்கள் தான். ஓகேங்களா. ஸோ
வீழ்ச்சி அடையாத ஜீவன்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் கிருஷ்ணருடன் இருக்கவே விரும்புவோம். எப்போதும் ஆன்மீக உலகை விட்டு செல்வதில்லை. ஸோ வீழ்ச்சி அடையாதவர் யாரு? நமக்கு சேஃப் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிருஷ்ண லோகத்துக்கு போறது தான் வந்து சேஃப். அங்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், வீழ்ச்சி அடையவே மாட்டோம். ஓகே. ஸோ அதுக்கு வீழ்ச்சி அடையாம இருக்கணும்னா, நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவ வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அவர வந்து சார்ந்து, அவர் சொல்லக்கூடிய இந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிட்டு, அவர் சொல்லியிருக்கார் மினிமம் 16 மாலைகள் வந்து பண்ணுங்க. ஏகாதசி விரதம் இருங்கன்னு அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் நம்ம ஃபாலோ பண்ணிட்டேன்னா கூட, இந்த விஷயங்கள் இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இருக்கு நம்ம வேதங்கள்ல. நம்ம அட்லீஸ்ட் இந்த ஆ அவர வந்து பின்பற்றணுன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இங்க வந்து இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் என்னன்னா, அவர் சொல்லியிருக்கார்ல, "சர்வஸ்ய சாகம் ரிதிஷன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச வேதைश्च சர்வைர் அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத வித் ஏவ சாகம்." அதாவது எல்லா உயிர்வாழிகளுடைய இருதயத்துல நான் இருக்கிறேன். நான் தான் உங்களுக்கு வந்து என்னவா இருக்கேன்? 2 விஷயம் நம்ம பார்த்தோம். ஞாபகம் மறதியாவும் அவர் தான் இருக்காரு. ஆ ஞாபக சக்தியாவும் அவர் தான் இருக்காருன்றத பார்த்தோம். அதே இந்த 2 காம்போனன்ட்டும் நம்ம வாழ்க்கையில தேவைன்றத பார்த்தோம். அதாவது ஞாபக மறதி வந்து பார்த்தீங்கன்னா, ஆ சில விஷயத்துல வந்து அ வேணும். இல்லையா? நம்ம வாழ்க்கையிலேயே பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சில கசப்பான அனுபவங்கள் இருக்கும். அந்த அனுபவங்கள வந்து நம்ம மறக்கிறதுக்கு வந்து நமக்கு மறதி தேவை. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதே கஷ்டத்துல வந்து உழண்டுட்டே இருப்போம். இல்லையா? சில சமயத்துல நமக்கு வந்து அ ஞானம் வேணும். ஓகே. ஆ ஸோ 3 திங்ஸ் ரிமெம்பரன்ஸ், நாலேட்ஜ், ஃபர்கெட்ஃபுல்னஸ் எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வருதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். வேதங்கள தொகுத்தவர் அவர்தான். வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவர்தான். அந்த வேதங்கள மூலமா வேதங்கள எழுதினவர் அவரு. வேதங்கள மூலமா வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர பத்தி தான். ஸோ வேதங்கள படிக்கிறதுனால அவர தெரிஞ்சுக்கிறோன்றத வந்து நம்ப புரிஞ்சுக்கணும். இல்லைங்களா? ஸோ நம்ம 3 வார்த்தைகள் நேத்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது சம்பந்த, அபிதய, பிரயோஜனம். சம்பந்தம்னா என்ன? கடவுளுக்கும் எனக்கும் என்ன ஒரு சம்மந்தம் இருக்கு? ஸோ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நானும் அவருடைய ஒரு அங்கத்துணுக்கு நித்திய சேவகன் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ சம்பந்த, அபிதயா. சரி நான் என்ன பண்ணணும்? கடவுளுக்கு வந்து பக்தி சேவை பண்ணணும். நவவித பக்தியில ஏதாவது ஒண்ணு எடுத்து பண்ணா, ஏதாவது ஒரு ரசத்த அவருக்கும் எனக்கும் ஒரு உறவ வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பிரயோஜனம். பிரயோஜனம்னா என்ன? இலக்கு. ஓகேவா? நம்மள வாழ்க்கையோட இலக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள வந்து அடையணும். கிருஷ்ண பிரேமை. அதுதான் வந்து நம்மளுடைய இலக்கு. சம்பந்த, அபிதய, பிரயோஜனம். இதுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னிக்கூட அ இதுக்குள்ள போலாம். ஸோ, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மொத்தம் 24 ஸ்லோகங்கள் இருக்கு. அத வந்து 3 விஷயங்களா பிரிச்சிருக்காங்க. முதல் 6 ஸ்லோகத்தில பார்த்தீங்கன்னா, தெய்வீக மற்றும் அசுர குணங்கள பத்தி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது 7லேருந்து 20 வரையும் பார்த்தீங்கன்னா, அசுர இயல்புகள பத்தி பார்க்க போறோம் இந்த அத்தியாயத்தில. 21லேருந்து 24 வரையும் பார்த்தீங்கன்னா, தேர்வு செய்வதற்கான வாய்ப்ப வந்து பார்க்க போறோம். ஓகே. ஸோ ஸோ நம்ப வந்து இந்த அ அத்தியாயம் பார்த்தீங்கன்னா, தெய்வீக மற்றும் அசுர குணங்கள். ஓகேவா? அத பத்தி பார்க்க போறோம். நமக்குள்ளயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 2 குணங்கள் இருக்கு. அதாவது இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். இது எப்படின்றத நம்ம ஏத்துக்கிறதுக்கு. ஸோ, அந்த சத்திய யுகத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அ ஆ அசுரன் வந்து ஒரு கான்டினென்ட்ல இருந்தாங்க. மனுஷங்க வந்து நல்லவங்க வந்து தெய்வீக குணங்கள் கொண்டவங்க வந்து ஒரு கான்டினென்ட்ல இருந்தாங்க. இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இரண்யாக்ஷன் அ இரண்யாக்ஷன் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, வராக அவதாரம். ஓகேங்களா? அதே வந்து திரேதா யுகத்தில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேற வேற கண்ட்ரில இருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு வேற வேற
கண்டத்துல இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது வேற வேற தேசத்துல இருந்தாங்க. அதாவது திரேதாயுகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமர் வந்து அயோத்தியில இந்தியால பிறந்தாரு. அதே வந்து அசுரன் வந்து பாத்தீங்கன்னா இலங்கையில பிறந்தார் இல்லையா? அப்புறம் வந்து அடுத்த யுகத்துல துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் இருந்தார். அந்த கிருஷ்ணர் இருக்கும்போது ஒரே குடும்பத்தினர், அதாவது பாண்டவர்கள், கௌரவர்கள் ஒரே குடும்பத்தினர்கள் தான். அவங்களுக்குள்ள நல்ல கேரக்டரும் இருந்துச்சு, அசுர குணங்கள் இருக்கக்கூடிய கௌரவர்களும் இருந்தாங்க இல்லையா? ஆனா இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னா, இந்த தெய்வீக தன்மையும் அசுர தன்மையும் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்குள்ளேயே வந்து ரெண்டு சுபாவங்கள் இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த 4 யுகத்துல வந்து எப்படி எப்படி எல்லாம் மாறி இருக்குன்னு பார்க்கலாம். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்களும் கிடையாது, ரொம்ப கெட்டவங்களும் கிடையாது. நம்ம கிட்ட ரெண்டு குணாதிசைகள் இருக்கு, அசுர குணங்களும் இருக்கு, தெய்வீக குணங்களும் இருக்கு. அதுல வந்து நம்ம எதை மேன்மைப்படுத்தி எடுத்துட்டு வரோன்றதுதான் நமக்கு இங்க இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த தெய்வீக அசுர குணங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா 26 தெய்வீக குணங்கள் இருக்கு, 6 அசுர குணங்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஏற்கனவே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த தெய்வீக குணங்களை வந்து கடவுள் வந்து நமக்கு சொல்லியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இந்த அத்தியாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அசுர குணத்தை வந்து சொல்ல போறார். ஓகேங்களா? ஸோ மாதாஜி 5வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? हरे कृष्ण ओके माताजी अंजन दैवी संपत्तिमोक्षाय निबन्धाय श्रीमता माशु च सम्पदं दैवीम् अभिजातोऽसि पाण्डव हरे कृष्ण ஸோ இந்த தெய்வீக குணங்களை பத்தி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, அது வந்து முக்தி தரக்கூடியது. அசுர குணங்கள் வந்து என்ன படுத்தும்? பந்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். பாண்டுவின் மகனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஸோ இந்த தன்மைகள் நம்ம ஃபர்ஸ்டே தெரிஞ்சுக்கணும். என்னென்ன குணங்கள் இருந்தா நமக்கு என்ன ஆகுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம ஏன் வந்து கேள்விகள் வரும் நமக்கு உடனே. நான் ஏன் தெய்வீக குணங்களோட இருக்கணும்னு சொல்லிட்டு. ஏன் இருக்கணும்னா அது முக்தி தரும். ஸோ நம்ம நித்திய லோகத்துக்கு போகக்கூடியதுக்கு வழிவகுக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கிளியரா இருக்கும். அசுர குணம் இருந்தா என்ன பண்ணணும்? பந்தப்படுத்தும். நான் என்ற ஈகோ அங்க வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணம் வந்து மேலோங்கி இருக்கும் இல்லைங்களா? சோ அப்ப என்ன ஆகும்? பற்றுதல் வரும் இல்லையா? இந்த பிக்சர்ல வந்து நம்ம ஒரு ஒரு இன்சிடென்ட்ஸ், நமக்கு தெரிஞ்ச இன்சிடென்ட்ஸ் தான் இங்க உதாரணமா கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன நடக்குது? இந்த அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கும் இல்லையா? இந்த இவங்களுக்கு என்ன வித்தியாசம் பாத்தீங்கன்னா, இந்த அஹ், தெய்வீக குணங்கள் கொண்ட அந்த தேவர்கள் என்ன பண்றாங்கன்னா, சில வேலைகளை செய்வாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா செய்யக்கூடாத வேலைகளும் செய்வாங்க. பட் என்ன பண்ணுவாங்க? கடவுள்கிட்ட வந்து சரணடைஞ்சிடுவாங்க. ஓகேவா? அவங்களுக்கு உடல் பலம் இல்ல. ஆனா அசுரர்களுக்கு பாத்தீங்கன்னா உடல் பலம் அதிகமா இருக்கு. அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து கடவுள் மேல ஒரு நம்பிக்கையும் இருக்காது. கடவுள்ன்ற கான்செப்ட் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க? உடல் பலம் நிறைய இருக்கிறதுனால போயிட்டு அப்பப்ப என்ன பண்ணுவாங்க? இந்திரலோகம், சந்திரலோகம் அங்கெல்லாம் போயிட்டு அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்க? தாக்குவாங்க. அவங்கள வந்து வெற்றி கொள்ளணும்னு நினைப்பாங்க. அவங்களுடைய இடத்த போயிட்டு ஆக்குபை பண்ணிப்பாங்க இவங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி வரும்போது தான் என்ன நடக்குது? சரி, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணணுன்றதுக்கோசம் என்ன பண்றாங்க? இந்த மேருமலையை வச்சு பார்க்கடலை வந்து கடையிறாங்க. ஓகேங்களா? பார்க்கடல் கடையும் போது என்ன ஆகுது? அதுக்கு வந்து என்ன வேணும் நமக்கு? ஒரு மலை வேணும். ஸோ போய் மலையை எடுத்துட்டு வாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதை போய் எடுத்துட்டு வர்றதுக்கு இவங்களுக்கு வந்து சக்தி இல்லை. தேவதேவர்கள்லாம் போறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளே என்ன பண்றாரு? அதை போய் எடுத்துட்டு வர்றதுக்கும் ஹெல்ப் பண்றாரு. கருடன் மூலியமா எடுத்துட்டு வராரு. கருடன் தான் தூக்கிட்டு வருவார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஆமா, வைக்கிறாங்க. கடையறதுக்கு ஒண்ணு வேணும் இல்லையா? கயிறு. அதுக்கு வந்து வாசுகி பாம்பை வந்து கொடுக்குறார். ஸோ வாசுகி பாம்பு கொடுக்கும்போது என்ன ஆகுது? அப்போ ஒரு போட்டி. நான் வந்து தலையாண்ட தான் பிடிப்பேன், நான் வந்து வாளுக்கு பிடிக்க மாட்டேன்னு அசுரர்கள் சொல்றாங்க. கடவுள் என்ன சொல்றாருன்னா ஒரே ஒரு அட்வைஸ் சொல்றாங்க. என்ன நடந்தாலும், அங்க என்ன வந்தாலும் எதுக்கும் ஆசைப்பட்டு எதையும் அடையணும்னு நினைக்காதீங்க, அமைதியா செய்யுங்க வேலையை மாத்திரம் ஒரு அட்வைஸ் பண்றார். பல பொருட்கள் வரும், எதை மேல நீ ஆசைப்படாதான்னு அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க? அசுரர்கள், நாங்க ஏன் வாழைப்பக்கம் பிடிக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. சரி, நீங்க ஒத்துக்கோங்க, வாழைப்பக்கம் நீங்க பிடிங்க தேவர்கள் கிட்ட சொல்றாங்க. சோ தேவர்களும் ஒத்துக்கிறாங்க. இந்த அசுரர்கள் தலைப்பக்கம் பிடிச்சதுனால என்ன ஆகுது? பாம்புக்கு என்ன வரும்? விஷம் வரும். அந்த விஷ வாயு வர்றதுனால அவங்களும் அந்த ஸ்மெல் பண்ணி டயர்ட் ஆறாங்க. ஓகே. சோ இது வந்து கடையும் போது அவங்களுக்கு பேலன்ஸ் இல்ல. ஓகே. நடுவுல வந்து ஆடுது அந்த மலை. சோ கடவுள் வந்து பாருங்க, வழியும் சொல்றாரு. எவ்வளோ அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்காருன்னு பாருங்க.
அதுக்கு அடுத்தது வந்து ஆஹ் அந்த மலையை வந்து நிக்கணும்ன்றதுக்கோசம் கீழே வந்து கூர்ம அவதாரமா எடுத்து வர்றார். அந்த பிக்சர்ல நீங்க பார்க்கலாம். அந்த டாட்டாய்ஸ் மேல தான் அந்த மலை நிற்கும். ஸோ பேலன்ஸ் ஆகுதா. மேலே வந்து உச்சியில வந்து பாத்தீங்கன்னா அவர் உட்காந்துட்டு இருப்பார். ஸோ மேலேயும் கீழேயும் பேலன்ஸ் சப்போர்ட்டிவா கொடுக்குறாரு. ஐடியா கொடுத்ததும் அவர் தான். இதை எப்படி செஞ்சணுன்றதுக்கும் சொல்றாரு. எதை மேலே நீ ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றாரு. ஸோ அப்போ ஒவ்வொரு பொருளா வரும். அதாவது காமதேனு பசு வரும், லக்ஷ்மி தாயார் வராங்க, எல்லாம் வரும். ஓகே, ஒரு ஸ்டேஜ்ல வந்து தன்வந்திரி, அமிர்தம் எல்லாமே வரும். எதை பார்த்து நீ விருப்பப்படாதன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், ஒரு ஸ்டேஜில் வந்து அமிர்தம் வருது. அதுக்கோசம் தானே கடையிறாங்க. ஸோ அமிர்தம் வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, அசுரர்கள் அதை ஓடி எடுத்துட்டு போகணும்னு பிரயத்தனம் பண்ணுவாங்க இல்லையா. ஆஹ் எடுக்கும்போது என்ன ஆகுது, அப்போ வந்து யார் வராங்க, இவங்க கையில இருந்து எடுத்துக்கணுன்றதுக்கோசம் கடவுளை மறுபடியும் என்ன பண்றாரு. ஓகே. ஸோ அந்த அசை ம், அப்போ வந்து மோகினி அவதாரம் எடுக்கிறார் கடவுள் இல்லையா. மோகினி அவதாரம் எடுக்கும்போது அந்த மோகினி வந்து என்ன பண்றாங்க, இவங்க அழகிய பார்த்துட்டு என்ன பண்றாங்க, இந்த அசுரர்கள் அவங்க பின்னாடி போறாங்க இல்லையா. ஸோ மோகினி தாய் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் பகவான் விஷ்ணு தான். ஓகேங்களா. ஸோ அந்த விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு என்ன பண்றாரு, குடுக்குற மாதிரி ஆக்ட் பண்றாரு. ஆனா கடைசியில யாருக்கு குடுக்குறாங்க, தேவதேவருக்கு எல்லாருக்கும் கொடுத்துடுறாங்க இல்லையா. இதை தெரிஞ்சிட்ட அசுரர்கள் என்ன பண்ணாங்க, சில பேர் தாம் வேடத்தை அது தேவர்கள் மாதிரி வேஷம் போட்டுட்டு இந்த பக்கம் வந்து உட்காந்துக்கிறாங்க. அப்படி உட்காந்தவங்க தான் ரெண்டு பேர். யாரு சொல்ல முடியுமா. யாரோட தலை வந்து அவங்க வாங்கிட்டாங்க அசுரன். அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க இது வந்து அசுரன் சொல்லிட்டு அதுக்குள்ள தலையை கட் பண்ணிடுறாங்க. அவங்க தான் அந்த ராகு. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ வந்து இந்த ஃபர்ஸ்ட் இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஆழக்கால விஷம் வரும் இல்லையா. அந்த விஷத்தை வந்து யார் பருகிறதுன்றது வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ சிவன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிறந்த வைஷ்ணவ பக்தர். ஓகேங்களா. அவர் என்ன பண்றாரு, எல்லா லோகக்ஷேமத்துக்கோசம் அந்த விஷத்தை வந்து தான் குடிக்கிறார் இல்லையா. அப்ப சில துளிகள் வந்து கீழே விழுந்துடும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பாம்பு கிட்டயும் அந்த தேள் கிட்டே இருக்கக்கூடிய விஷத்தன்மை. ஓகே. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒரு பாயிண்ட். ஸோ மோகினி ராய் வந்து என்ன பண்றாங்க, இங்க கூட கடவுள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றார். ஆக்சுவலி இந்த பிரச்சனை எதனால வந்துச்சு, இந்திரன் வந்து ஒரு முறை என்ன பண்ணாரு, துர்வாச முனி வந்து கடவுள்கிட்ட போயிட்டு மேலோகத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அந்த மலர் மாலையை வந்து கொடுத்தார் இல்லையா. ஆசையா கொடுத்தார். அவர் என்ன பண்ணாரு, அதை அணிவிச்சு மரியாதை பண்ணியிருக்கணும். அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய வாகனமான ஐராவத்துக்கு போட்டார் இல்லையா. ஐராவத்துக்கு என்ன தெரியும், அந்த யானை அது என்ன பண்ணுச்சு, புடுங்கி தும்பி எல்லாம் போட்டு காலில் மிதிச்சு. இதை பார்த்த துர்வாச முனிவருக்கு கோபம் வந்ததுனால சாபம் விட்டார் இல்லையா. அப்பதான் அவங்க வந்து வலிமை இழந்து அப்போ வந்து என்ன பண்றாங்க, வலிமை இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் வந்து அசுரர்கள் வந்து அவங்கள வந்து ரூல் பண்றாங்க. ஓகே. இதனால தான் அவங்க கடவுள் கிட்ட போனாங்க. இந்த இடத்துலன்னு எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் எத்தனை விஷயமா அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு. மலை தூக்கத்துல இருந்து ஹெல்ப் பண்றாரு. பாம்பை வந்து பாத்தீங்கன்னா எந்த பக்கம் பிடிக்கணுன்றதுக்கு சஜஸ்ட் பண்றாரு. மேல வந்து சப்போர்ட்டிவா இருக்கிறாரு. ஓகேவா. அதுக்கு அடுத்தது வந்து தன்வந்திரி அவதாரம் எடுக்கிறார் இல்லையா. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தன்வந்திரி நமக்கு தெரியும். அதாவது இந்த உலகத்துல எப்படி டாக்டர்ஸ் இருக்காங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி அங்க வந்து அந்த ஆம், தேவலோகத்தினுடைய மருத்துவர் தான் வந்து தன்வந்திரி. ஓகேங்களா. ஸோ தன்வந்திரி வராரு. அப்புறம் வந்து சங்கு வராங்க, ஐராவத் குதிரை வருது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயார் வராங்க, உச்சைஸ்வரிய மலை வருது. ஓகே. ஸோ பல விஷயங்கள் வருது இல்லையா. ஸோ எதைய பார்த்து நீங்கள் வந்து டிஸ்டர்ப் ஆகவே கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அந்த அமிர்தம் வரும்போது என்ன பண்றாரு, இவங்க உடல் வலிமையால அசுரர்கள் எடுத்துட்டு போனா கூட அதை எடுத்துட்டு வந்து என்ன பண்றாரு, கடவுளே மறுபடியும் அந்த மோகினி அவதாரம் எடுத்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா. அப்சராஸ் வராங்க, எல்லாமே வராங்க. இந்த பலி மகாராஜா என்ன பண்ணுவார், அந்த குதிரையை எடுத்துட்டு போயிடுவார். ஓகேங்களா. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் வருது. எல்லாத்தையும் ஒருத்தர் எடுத்துட்டு போறாங்க. ஓகேவா.
ஹரே கிருஷ்ணா. ஸோ கௌஸ்துபமணி இதுதான் வருது. கௌஸ்துபமணி கிருஷ்ணர் எடுத்துக்கிறார். ஓகே, கௌஸ்துபமணி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம கடவுளுடைய பேச்சை கேட்கறதுனால என்ன வருது? இந்த அமிர்தத்தை குடிச்சதுனால அவங்களுக்கு வந்து மரணமே இருக்காது இல்லையா? அது தன்வந்திரி எடுத்துட்டு வர்றாரு அமிர்த கலசத்துல. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அமிர்தம் இறப்புன்றது வராது. ஓகேவா? ஸோ ஸோ இதனால வந்து இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெய்வீக குணங்களை கொண்டு இருக்கணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெய்வீக குணங்கள் நமக்கு முக்தியை கொடுக்கும். கடவுளுடைய சம்பந்தத்தோடு நமக்கு எப்பயும் வச்சுக்கும். கடவுள் எப்பயுமே பாதுகாப்பாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஸோ இதுதான் நம்ம ஸ்டோரி பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7லேருந்து 20 வரை என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அசுர இயல்புகள். ஓகே, இந்த அத்தியாயத்தினை உண்மையான வரலாற்று சம்பவத்தின் வாயிலாக கற்றுக்கொள்ளலாம் நம்ம எல்லாரும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திதி திதி அதித்தின்னு 2 பேர் இருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தக்ஷ பதாபதியோட மகள்கள். ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஆஹ் அதித்தி வந்து பாத்தீங்கன்னா பொறுமையும் அவங்களுக்கு கடமை உணர்வும் அதிகமா இருக்கும். ஓகேங்களா? ஆஹ் அதனால அவங்க அமைதியா இருப்பாங்க. ஆஹ் கஷ்யப்ப முனிவரை வந்து 2 பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அக்கா தங்கச்சிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திதி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பொறாமை இருக்கும் எங்களுக்கு. ஓகே, பொறாமை இருக்கும். நம்ம அக்காவுக்கு, அதாவது அதித்திக்கு மொத்தம் நல்ல குழந்தை பிறந்துச்சு இல்லையா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன் எல்லாம் பிறப்பாங்க. ஸோ இந்த அதித்திக்கு வந்து ஆஹ், அவங்க வந்து எல்லா விதமான பக்திகள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் திதி வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரிலாம் இல்லை. அவங்க மேலே பொறாமை கொண்டு எனக்கும் அந்த மாதிரி குழந்தை வேணும்னு சொல்லிட்டு கஷ்யப்ப முனிவரை போய் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதாவது எந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் சந்தியா வேலையில வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. எப்பவுமே சந்தியா காலத்துல வந்து என்ன சொல்லுவாங்க, கடவுள் வந்து வலம் வந்துட்டு இருக்காரு, அதனால நம்ம என்ன பண்ணணும், ஆம், பூஜைகள் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வேதங்கள்ல சொல்லியிருக்கு இல்லையா? அதை வந்து அவர் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருப்பார். ஓகேங்களா? அது பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் இவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. நீங்க வந்து எனக்கு ஒரு குழந்தைய கொடுக்கணும்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ டிஸ்டர்ப் பண்ணும்போது அவங்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்வார், கொஞ்ச நேரம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்வார். இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, என்னோட ஆசையை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கம்பல் பண்ணுவாங்க. கம்பல் பண்ணிட்டு ஆஹ், என்ன பண்ணுவாங்க, அவங்க 2 பேர் உடல் சேருவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு நடந்த பிறகு, அந்த இன்சிடென்ட்ஸ் நடந்த பிறகு அவங்களுக்கு தெரியும் தான் பண்ணது வந்து தப்புன்றது தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து அவர் வந்து ரொம்ப தப்புன்றதை வந்து ரியலைஸ் பண்றாங்க. அது கஷ்யப்பர் சொல்வார், இதுக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ வந்து தகாத நேரத்துல வந்து உடல் உறவு கொண்டதுனால உனக்கு அசுர குழந்தைகள் வந்து பிறப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து ரொம்ப நான் பண்ணது வந்து தவறுன்றதை வந்து ஃபீல் பண்றாங்க. ஆனா அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அது பிரயோஜனம் இல்லை. ஓகேவா? பட் இதுக்கு மாற்று வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு பிறக்கக்கூடிய பேரன் இருக்கா இல்லையா, அவன் வேணும்னா உனக்கு தெய்வீக குணங்களை வந்து கொண்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இரண்யகசிப்பு இரண்யாக்ஷன். ஓகேவா? இந்த சந்தியா வேலையில கூடி இருந்ததுனால அவனுக்கு அசுர குழந்தைகள் பிறக்குது. அதே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பேரன் வந்து பாத்தீங்கன்னா பிரகலாத் மகாராஜா சிறந்த பக்தனா இருக்கார். ஸோ இதை வந்து சொல்லி முடிக்கிறார். அந்த அம்மாவும் பாத்தீங்கன்னா என்னுடைய குழந்தை பிறந்தா அவனுக்கு வந்து அழிவு வந்துடும், என் குழந்தை அழியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா நிறைய வருஷம் அந்த குழந்தைய வயிற்றிலே சுமந்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? என்ன காரணம்? ஒண்ணு, அந்த குழந்தைகளுக்கு வந்து இறப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொன்னு அவங்களால வந்து பல பேருக்கு கெடுதல் இருக்குன்னு அப்படின்றதுனால. சரி, ஒரு ஸ்டேஜ்ல அந்த குழந்தை பிறக்கும். அவங்க தான் வந்து இரண்யாக்ஷன் இரண்யகசிப்பு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தவறா நடந்துப்பாங்க. அவங்களுக்கு உடல் பலம் அதிகம் இருக்கும் இல்லையா?
அதனால அவங்க என்ன பண்றாங்க, போயிட்டு ஆ எல்லாரையும் துன்புறுத்துவாங்க. ஓகே. கஷ்யப்பர் என்ன பண்ணுவாரு, ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஆ தவம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரு கிளம்பி போயிருப்பார். ஓகேங்களா? தவம் பண்ணணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருப்பாரு. பிரபு பிக்சர் தெரியுதுங்களா பிரபு? தெரியுது மாதாஜி. அந்த கஷ்யப முனி தெரியுது இல்லையா? தெரியுது தெரியுது. ஓகே. ஆ ஸோ என்ன ஆகுது, அப்போ வந்து ஆ இவர் வந்து தவத்துக்கு போயிடுவாரு. தவத்துக்கு போயிட்டு திரும்பி வருவாரு. திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்து பண்ணக்கூடிய இம்சையினால ஹரே கிருஷ்ணா. ஸோ எம் இந்த இந்திரன் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஓகேங்க. யாருமே இல்ல. அக்கா, தங்கச்சி, பசங்க இல்லைங்களா? இவன் இந்த இரண்யகசிப்பு எல்லாம் ரொம்ப இம்சை பண்றதுனால அவங்க எல்லாம் வந்து மறைஞ்சு மறைஞ்சு வாழ்வாங்க. அதாவது செடிக்கு மறையில எல்லாம் தன்னையே ரூபத்தையே மாத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு வருவாங்க. அந்த அம்மாக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவலை. என்னடா, என் பசங்களுக்கும் இந்த இதுல வந்து உரிமை இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ உரிமை இருக்கு இல்லையா? என் பசங்க இவ்ளோ அளவுக்கு கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு, அதித்தி ரொம்ப கவலையோட இருப்பாங்க. அப்போ அவர் வந்து முனிவர் வந்து தவெல்லாம் முடிச்சுட்டு கஷ்யப்பர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோனே, "ஏம்மா நீ இப்படி இருக்க? என்ன ஆச்சுன்னு?" கேட்பார். அதாவது திதியோட குணாதிசைகள் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப சுயநலம். அவங்களுக்கு பொறுமைன்றதே இல்ல. காமம் எண்ணம் அதிகமா இருந்துச்சு. பொறாமை இருந்துச்சு. சுயநலத்தோட தான் அவங்க செய்வாங்க. தர்மத்த அலட்சியம் பண்ணி. அதனால தான் அப்படி ஒரு செயல செஞ்சாங்க அவங்க. இல்லையா? ஆனா அதித்தி வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு மாறானவங்க. ஓகேவா? ஸோ, ஓ மாறானவங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, பொது நலம் இருக்கும். அவங்களுக்கு கடமை உணர்வு இருக்கு. பொறுமை இருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா விதமான சாங்கியங்கள பண்ணுவாங்க. அதாவது பூஜை பண்ணுவாங்க. அ பிராமணர்களுக்கு தானங்கள் குடுப்பாங்க. எல்லா விஷயங்களும் பண்ணிட்டே வந்தாங்க. ஓகே. இவரு வந்து பார்க்குறாரு. "என்ன ஆச்சு? நீ ஏன் இப்படி கவலையோட இருக்க? உன்னோட பேச்ச பசங்க கேட்கலையான்னு?" கேட்பாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அவங்க வந்து இப்போ சொல்ற பேச்செல்லாம் கேட்குறாங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சரி, உன்னால வந்து ஏதாவது பூஜை, புனஸ்காரம் பண்ண முடியலையா? தானம், தர்மம் பண்ண முடியலையா? என்ன ஆச்சு உனக்கு? ஏன் நீ இப்படி கவலையோட இருக்கன்னு அப்படின்னு கேட்பார். ஸோ, அப்போ அவர் கேட்கிற கேள்விகள் மூலமா நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து எவ்வளோ அளவுக்கு வந்து உயர்ந்தவங்க, திதின்றவங்கள தெரிஞ்சுக்கலாம். இல்லையா? அப்போ வந்து சொல்வாரு, இது மாரி என்னுடைய பிள்ளைகள் வந்து இவ்வளோ அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அ அவங்களுக்கு ஒரு வழி பண்ணுங்க. அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு வந்து பெரிய அளவுக்கு ஒரு அரசாட்சி, ராஜ்யம் அது மாரி இல்லைன்னா கூட பரவாயில்ல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இங்க தெரியுது பாருங்க. ஸோ, ஆம் அவங்க சொல்றாங்க, "ய பரவாயில்ல. அ நல்லா பத்திரமா இருக்கணும்னு" அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அதித்தி வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பொறாமை இருக்கு இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா, இந்திரன கொல்லக்கூடிய ஒரு பையன் எனக்கு வேணும்னு அப்படின்னு கேட்குறாங்க. யார? அக்கா பையன வந்து கொல்றதுக்கு வந்து ஒரு பையன் வேணும்னு சொல்லிட்டு யாரு கேட்குறாங்க? தி திதி வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதித்தி வந்து ரொம்ப நல்லவங்க. அவங்களோட பையன் தான் வந்து இந்திரன். ஓகேவா? ஆனா திதியோட பசங்க வந்து அசுரர்கள். ஓகேவா? ஸோ இந்த இந்திரன கொல்லக்கூடிய பசங்க வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மறுபடியும். மறுபடியும் வந்து அவங்க என்ன பண்றாங்க? தப்பு பண்றாங்க அந்த அம்மா. ஆனா அதித்தி வந்து என்ன கேட்குறாங்க? எனக்கு பெருசா ஒண்ணும் தேவையில்லைங்க. என் பையன் பாருங்க புழு, பூச்சியா மறந்து செடி, கொடியில நடுவுல வாழ்ந்துட்டு இருக்கா. இவங்களுடைய இம்சை தாங்க முடியாம அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை குடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, "நீ பயோவிரதம் பண்ணுன்னு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பயோவிரதம்னா, கடவுள டெய்லி வணங்கணும். பால்ல அருந்திட்டு வணங்கணும். பால்ல வந்து சாதத்த வச்சு அந்த ஷீரான்னம் சொல்றீங்களா, அத வந்து சமைச்சு கடவுளுக்கு அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விதிகள வந்து அவருக்கு சொல்றாங்க. ஓகேவா? இவங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்றாங்க. அப்புறம் வந்து அந்த விரதத்தின் முடிவா இவங்களுக்கு எந்த குழந்தை பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சாட்சாத் பகவானே வந்து பார்த்தீங்கன்னா, வாமன அவதாரம் எடுத்து வந்து இவங்களுக்கு பிறக்குறாங்க. ஓகேவா? ஸோ, வாமன அவதாரம். கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்திரனுக்கு தம்பியா பிறக்கறதுனால, இன்னொரு பெயர் வந்து உபேந்திரான்னு சொல்லிட்டு ஒரு பெயர் இருக்கு. ஓகே. திதி வந்து ரொம்ப பொறாமை கொண்டதுனால, அந்த இந்திரன கொல்லக்கூடிய ஒரு குழந்தை வேணும்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ, அப்ப வந்து பார்த்தீங்கன்னா,
ஆஹ் இந்த அம்மாக்கு வந்து ஒரு விரதம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எபிலிட்டிக்கு ஏத்த மாதிரி கொடுக்குறாங்க. அதாவது நீ எப்படி இருக்கணும், சுத்த பத்தமா இருக்கணும், டெய்லி குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே கையை கழுவணும், உணர வைக்க கூடாது, இது மாதிரி எல்லா விஷயங்களை சொல்றாரு. அந்த அம்மா ஒரு நாள் என்ன பண்ணி டெய்லி ஃபாலோ பண்ணிட்டே வருது இந்த விஷயங்களை. ஒரு நாள் என்ன பண்ணுது, சாப்பிட்டு பிரெக்னெண்டா இருக்காங்க இல்லையா, அந்த டயர்னஸ்ல அப்படியே இருந்துட்டாங்க, அந்த கை உணர்ந்து போயிடுது. ஓகேவா? சோ இவங்க வந்து இந்திரனை கொல்லணும்ன்ற குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த ஸ்லோகம் மந்திரம் சொல்லும்போது ஒரு நாள் தவறிடுறாங்க. ஸோ இந்த தவறை பண்ணனால இந்திரனால் கொல்லப்படும் குழந்தை பிறக்குன்ற மாதிரி மாறிடுது அது. ஓகேங்களா? ஸோ கடைசியில வந்து பாத்தீங்கன்னா வாமன தேவர் வரார். ஓகேவா? ஸோ அவர் தான் பாத்தீங்கன்னா அந்த அசுர குலத்தை வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்றார். ஓகே, அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய பாகவதம் ஸ்லோகம் படிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. तथा तद्भवान्यमानाय तद्वचनं प्रमुखिभिः प्रजावतीनां पत्रं ते नैकायुक्ताम् अनुग्रहम् हरे என कृष्ण ஹரே கிருஷ்ணா. எனவே உமது முழு கருணையினம் என் மீது வைப்பதன் மூலம் என்னிடம் அன்புடன் நடந்து கொள்வீராக. நான் புத்திரர்களை பெற வேண்டும் என விரும்புகின்றேன். எனது சக்களத்தியின் செல்வ செழிப்பினைக் கண்டு நான் துன்புறுகிறேன். இவ்வாறு செயல்படுவதன் மூலம் நீங்கள் மகிழ்வீர்கள். சோ இது யாரோட வார்த்தை? இது திதியோட வார்த்தை. ஓகேங்களா? சோ அவங்களுக்கு என்ன இருக்கு? பொறாமை குணம் இருக்கு. பொறாமை குணம் எந்த இனத்தை சேர்ந்தது? அசுர குணத்தை சேர்ந்தது. சோ எனக்கு பொறாமையா இருக்கு, என்னோட இருங்கன்னு அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? சோ இந்த குணாதிசைகளை பார்த்தோம். மத்தது இந்த ஸ்லோகம் படிங்க. एकदा एकदा काश्यपस्य आश्रमं भगवान् अगात् निर्त्वं निरानन्दं समाधे विरदस्थिरा हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. சோ பல நாட்களுக்கு தவம் இருந்துட்டு கஷ்யப்பர் வராரு. அதித்தி என்னடா இப்படி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவர் கேக்குறார். அவர் ஆசிரமத்துக்கு போன உடனே மகிழ்ச்சி இல்லாததை வந்து பாக்குறாரு. இதுக்கு என்ன காரணம்ன்றத அவர் தெரிஞ்சுக்கிறார் கேட்டு. ஓகேவா? சோ அதித்தி வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்டவங்க? சுயநலமே இல்ல, அவங்க கடமை உணர்வு இருக்கிறவங்க, பொறுமையானவங்க. இவ்வளோ நடந்தும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட வந்த உடனே காத்து பூத்து சண்டை போடவே இல்லை. அவரா கேள்விகளை கேட்குறாங்க. அப்பனா அவங்க கிட்ட எவ்வளவு அளவுக்கு பொறுமையும் சாந்த தன்மையும் இருக்காங்க பாருங்க. தர்மத்தை பின்பற்றாங்க. அதனால தான் அவர் என்ன கேட்கிறாரு, என்னம்மா உன் பசங்க வந்து உன் பேச்சை கேட்கலையா, இல்ல தான தர்மத்தை பண்ண முடியலையா அப்படின்னு தான் கேட்கிறாரு. இல்லையா? அதுல இருந்து அவங்க எவ்வளவு அளவுக்கு உயர்ந்தவங்கன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். சோ இங்க இருந்து வந்து நமக்கு என்ன வாழ்க்கை பாடம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப மாம்பழத்தை பிளந்தா என்ன வரும்? மாம்பழம் ஜூஸ் தான் வரும். இல்லையா? எலுமிச்சை பிளந்தா லெமன் ஜூஸ் தான் வரும். இது அது வந்து ஸ்வீட்டா இருக்கும், இது வந்து புளிப்பா இருக்கும். இல்லையா? சோ பிறரால் தொந்தரவு செய்யப்படும் போது நாம் தருவது என்ன? அதுதான் கேள்வி. நம்மள யாராவது ஒருத்தர் வந்து ஹர்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திட்டிடுறாங்க, நம்ம ஆக்சுவலி தப்பே செய்யல, நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம்? அதுதான் நம்மளுடைய உண்மையான நேச்சர். நம்ம எல்லாருமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா, நம்மள மாரி ரொம்ப நல்லவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த குணாதிசையில இருப்போம். ஏன்னா பகவத்கீதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இல்லையா? கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளுடைய ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஆச்சுன்னா, நம்மளுடைய சுயரூபம் வந்து நமக்கு தெரியும். இல்லைங்களா? அது மாரிதான் நம்ம எப்படியாப்பட்டவங்கன்றத நம்மளுடைய சூ சூழ்நிலைக்கு ஏத்த மாரி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் நம்மளால. ஒரு சிச்சுவேஷன் வந்தா நம்ம எப்படியாப்பட்டவங்கன்றது தெரியும். கோபத்தை தூண்டும் சூழ்நிலையை பொறுத்துக் கொள்ளவும் அந்த திறமைய வந்து நம்ம வளர்த்துக்கணும். ஓகேங்களா? அதுதான் வந்து சிறந்தது. ஓகேவா? சோ ஆசைன்றது வந்து எல்லாருக்குமே இயற்கை தான். இல்லையா? ஆசைன்றது இல்ல. இல்லாம இல்ல. மனிதன் இல்ல. ஓகேவா? அதித்தி வந்து என்ன நினைக்கிறாங்க? பாதுகாப்பு. மனசு கஷ்டமா இருந்தா கூட அத வந்து சரியா வந்து வெளிப்படுத்துறாங்க. ஆனா திதி வந்து என்ன பண்றாங்க? இந்திரனை வந்து கொல்ல வேண்டிய பையன் எனக்கு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லையா? மறுபடியும் அவங்க வந்து என்ன பண்றாங்க? தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. तानि पुनस्तादो प्रपद्येरन्ममात्मजाः तथा विधेहि कल्याणं या कल्याणकृतम् हरे कृष्ण ஹரே கிருஷ்ணன். முனிவர்களில் சிறந்தவரே, மங்களகரமான வரங்களை அளிப்பவர்களில் மிக சிறந்தவரே, தயவு செய்து எங்களது நிலையை கருத்தில் கொண்டு எனது புத்திரர்கள் இழந்து விட்டதை அவர்கள் திரும்ப பெறுவதற்கு வரங்களை அவர்களுக்கு அளிப்பீராக. அதித்தி என்ன பண்றாங்க? ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து பிரார்த்தனை பண்றாங்க. உயர்ந்தவன்றதை வந்து செம்மையான வார்த்தையில சொல்லிட்டு, எங்களுடைய பையன் இருக்கான் இல்லையா, அவன் இழந்த நிலையை வந்து அவனுக்கு திருப்பி கொடுங்கன்னு அப்படின்னு கேட்குறாங்க. நான் அவங்கள கொல்லணும், பழி வாங்கணும், வீட்டை விட்டு அமுச்சிடுங்க, அது மாதிரிலாம் ஒண்ணுமே கேட்கல. அவங்களுடைய நிலைமைய வந்து பசங்க இப்ப எல்லாருமே நார்மலா வந்து நல்லா வாழணும்னு நினைப்பாங்க இல்லையா, ஒரு வீட்டோட வாழணும், நல்லா போணும் வரணும்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, புழுவா மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இழிவு நிலையிலிருந்து அவங்களுக்கு வந்து நார்மலா இருக்கக்கூடிய நிலைய குடுங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா தாஜி. इति उवाच परतो यदि ब्रह्मन् पुत्रम् इन्द्रहनं वृणे अमृत्यमृतपुत्राहम् येन मे कारितौ सुतौ ஸோ இங்க என்ன சொல்றாரு, திதி வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியும் இரண்யகசிப்பு, இரண்யாக்ஷன் வந்து வதம் பண்றாங்க இல்லையா? இரண்ய இரண்ய இரண்யாக்ஷனை வந்து வராக அவதாரம் எடுத்து கடவுள் வந்து கொல்றார் இல்லையா? அந்த பூதேவி அவர் என்ன பண்ணுவார், பூமாதேவியை வந்து ஃப்ளூட்டோ இடத்துல போயிட்டு புதைச்சிடுவார். அந்த மண்ணு சேறு சகதியில இடத்துல இருக்கவங்கள இது தள்ளி விட்டுடுவார். அப்போ வந்து கடவுள் வந்து வராக தெய்வம் பன்றி அவதாரம் எடுத்து அந்த பூமாதேவியை காப்பாத்துவாங்க இல்லையா? ஸோ இரண்யாக்ஷனை வந்து பாத்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் எடுத்து கொல்றார் இல்லையா? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன கேக்குறாங்க, இந்திரனை கொல்லக்கூடிய மரணமற்ற ஒரு மகனை நான் வேண்டுகின்றேன் அப்படின்னு கேக்குறாங்க. ஏனெனில் இந்திரன் விஷ்ணுவின் உதவியுடன் என் இரு மகன்களான இரண்யாக்ஷனையும் இரண்யகசிப்பையும் கொன்று விட்டான். ஓகேவா? சோ இந்திரன் யாரோட சப்போர்ட் எடுத்துக்கிறான், விஷ்ணுவோட சப்போர்ட் எடுத்துக்கிறான் இல்லையா? அதனால அவனோட சப்போர்ட் எடுத்துட்டு என்னோட மகனை ரெண்டு பேரையும் கொன்னுட்டாங்க. அதனால இந்திரனை கொல்லக்கூடிய மகன் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு திதி யாரு சித்தி வந்து பிரார்த்தனை பண்றாங்க. ஓகேங்களா? சோ அதிதி வந்து பாத்தீங்கன்னா என்ன கேக்குறாங்க, என் பங்கை கொடுங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பழி வாங்க எண்ணம் கூட இல்ல. ஓகேவா? விரோதிக்கும் துன்பம் இழக்காத தன்மை அவங்க கிட்ட இருக்கு. இந்த குணாதிசைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக குணங்கள். இதை வந்து நம்ம வளர்த்துக்கணும். யாரையும் பழி வாங்க வேண்டியதில்லை, யார் மேலும் விரோதம் தேவையே இல்லை. ஆனா திதி வந்து பாத்தீங்கன்னா குற்றத்தினை ஒப்புக்கொள்ள மாட்டேறாங்க. ஏன்னா அவங்க பண்ணதெல்லாம் என்ன அட்டுழியம். அப்புறம் விரோதியை கொல்லும் எண்ணம் அவங்க கிட்ட இருக்கு. சதி திட்டமும் சூழ்ச்சியும் அவங்க பண்றாங்க. தாழ்ந்த குணங்களில் இருந்து தோன்றும் தீர்மானம் இதெல்லாம்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ இதுல இருந்து நம்ம என்ன வாழ்க்கை பாடம் தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, தாக்குதல் நடத்துவதே பாதுகாப்பிற்கான சிறந்த வழி என்று கூறுவர். இது வந்து எது, அசுர குணம். தற்பாதுகாப்பு என்னும் பெயரில் பிறருக்கு தீங்கு விளைவித்தல் முறையானதல்ல. நம்ம பாதுகாக்கிறோம் நினைச்சுக்கிட்டு நம்ம செய்யற செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா தீங்குல தான் முடியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ சிபாரிசு செய்யப்படும் தவங்களின் இயற்கை என்ன, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விரதத்தை சொல்றாரு. அவங்கவுங்க குணாதிசைக்கு ஏத்த மாதிரி சொல்றாரு கஷ்யப்ப முனி. அதிதிக்கு என்ன சொல்றாரு, பயோ விரதம் சிம்பிளா நீ போயிட்டு என்ன பண்ணு, நீ வந்து விஷ்ணுவை வழிபடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே வந்து திதிக்கு என்ன பண்றாங்க, பும்சவன விரதம் இருக்கணும். அதாவது குளிச்சுட்டு தான் சாப்பிடணும், தான தர்மங்கள் பண்ணணும், சாப்பிட்ட உடனே கையை வந்து கிளீனா வச்சுக்கணும். இது மாதிரி விஷயங்களை வந்து அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார். ஓகேவா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. उपदिष्टस्व पुरुषम् भगवतं जनार्दन सर्वभूतगुहावासं वासुदेवं जगद्गुरुं हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, அன்புள்ள அதிதி, பரமபுருஷர் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவாயாக. அவரே அனைத்திற்கும் எஜமானர். அவரால் எல்லோருடைய எதிரிகளையும் அடக்கிவிட முடியும். மேலும் அவர் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றிருக்கிறார். கிருஷ்ணர் அல்லது வாசுதேவர் எனப்படும் பரமபுருஷர் பிரபஞ்சத்தின் ஆன்மீக குரு என்பதால் அவரால் மட்டுமே அனைவருக்கும் சர்வ மங்களகரமான வரங்களை அளிக்க முடியும். என்னென்ன சொல்றார் பாருங்க, எதிரிகளை அடைக்க முடியும். ஓகேங்களா? எல்லாருடைய இருதயத்துல இருக்கிறாரு. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சர்வ மங்களகரமான வரங்களை வந்து அளிக்க முடியும். அதனால நீ வந்து என்ன பண்ணு, பயோவிரதம் இரு, பாலை மாத்திரம் குடிச்சிட்டு உன்னுடைய பையன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது இங்க என்னடான்னு ஒரு கேள்வி வரும். இந்த அதிதிக்கு வந்து பயோவிரதம் சொன்னாரு, திதிக்கு வந்து பும்சவன விரதத்தை சொன்னாரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்னு சொல்லியிருக்காரு. இது என்னதுன்னு அப்படின்னு கேட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தர் வந்து ஆஹ் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போறார். ஓகேங்களா? அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ்
2 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்கு. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 50 சிகரெட் பிடிக்கிறார். இன்னொருத்தர் வந்து 5 சிகரெட் பிடிக்கிறார். இப்ப பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா, 2 பேருமே புகை பிடிக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. டாக்டர் என்ன சொல்றாரு, 5 பிடிக்கிறவன நீ ஃபுல்லா நிறுத்திடுப்பா. இனிமேல் பிடிக்காதன்னு சொல்றாரு. 50 பிடிக்கிறவங்க கிட்ட என்ன சொல்றாரு, நீ 10ஆ குறைச்சிடுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ ஒரு வாரத்துக்கு இந்த வாரத்துல வந்து நீ என்ன பண்ணு, 10 குறைச்சிடு. அப்ப அத 40 அலோவ் பண்றார். அதுக்கு அடுத்த வாரத்துக்கு வந்து அத வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு எடுத்துட்டு வர்றார். இது மாரி கிராஜுவலா குறைக்கிறார். இல்ல 5 புடிச்சவருக்கு வந்து நிறுத்திடுன்னு சொல்றாரு. இதுல என்னப்பான்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவங்களுக்கு எபிலிட்டிக்கு ஏத்த மாரி தான் அவங்க சொல்றார். ஓகேவா? நெறைய புடிச்சுன்னா ஒரே நாள் நிறுத்துன்னா அவனால முடியாது. இல்லையா? படிப்படியா குறைக்கிறார். அதே மாதிரி இங்கேயும் விரதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கவங்க குணாதிசைகளுக்கு ஏத்த மாரி தான் பயோவிரதனும், பும்சவன விரதத்தையும் வந்து சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நோய்க்கு தகுந்த மருந்து வழங்க மருத்துவர் தேவை இல்லையா? அது நமக்கு தெரியும். ஸோ ஸோ பகவான் வந்து வழங்கிய பலன்கள். அதிதிக்கு வந்து என்ன வராரு? வாமன பகவானே வராரு. கிருஷ்ணரே வாமன பகவானா வரார். திதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வராங்க? எத்தனை குழந்தை பிறக்குறாங்க? 49 மருத்துக்கள் வந்து பிறக்குறாங்க. ஓகேவா? 49 மருத்துக்கள். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் வாமன பகவான். இங்க வந்து 49 பசங்க வராங்க. ஓகேவா? ஸோ நாம் பின்பற்றும் வழிமுறையே நமக்கு கிடைக்கும் பலனை தீர்மானிக்கின்றது. நீங்கள் கிருஷ்ணரை அடைய விரும்பினால் பக்தி தொண்டை விட கீழான வழிமுறைகளில் நின்று விடாதீர். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க ஸ்டார்ட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மாதாஜி இந்த ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 1, 2, 3. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு 26 குணாதிசைகள், தெய்வீக குணங்கள சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எண்டுல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டோரி முடிச்சுக்கலாம். வாமன தேவர் வருவார் இல்லையா? வாமன தேவர் வந்து என்ன பண்ணுவாரு? பலி மகாராஜ சக்கரவர்த்திய வந்து என்ன பண்றாரு? அரெஸ்ட் பண்றார். 3 அடி நிலத்த குடுன்னு கேட்கிறார். அப்ப வந்து சுக்ராச்சாரியர் சொல்வார், வந்திருக்கிறது வந்து குட்ட பையன் இல்லப்பா, குட்ட பிராமணன் இல்ல, விஷ்ணு வந்திருக்காரு, குடுக்காதன்னு அப்படின்னு சொல்வார். அப்ப வந்து பலி மகாராஜா என்ன பண்ணுவார்? அவர் குரு மேல ரொம்ப ரொம்ப மரியாதை இருக்கும். ஏன்னா சுக்ராச்சாரியாருக்கு ஒரு சிறந்த வைத்திய முறையெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒருத்தர் உயிர் விட்டா கூட அந்த உடம்ப சேர்த்து அவங்களுக்கு வந்து உயிரை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இருந்துச்சு சுக்ராச்சாரியாருக்கு. ஸோ ஒரு முறை ஒரு சண்டையில வந்து இந்த பலி வந்து இறந்துடுவார். ஓகேவா? அதுக்கு பிறகு அவருக்கு உயிர் பிடித்தது வந்து சுக்ராச்சாரியார். ஓகேவா? எல்லா பேச்சும் அவரை கேட்பார். ஆனா இந்த ஒரு இடத்துல வந்து அவர் பேச்ச கேட்கல. அப்படியா இருக்கட்டும், விஷ்ணுவே வந்து என்கிட்ட கேட்கிறாருன்னு நான் கொடுக்கவே செய்யணும்னு சொல்லிட்டு நினைப்பார். சரி அவர் சொல்வார், 3 அடி நிலத்தை கொடுன்னு, மண்ணை கொடுன்னு, 3 அடி நிலத்தை கொடுன்னு அப்படின்னு கேட்பார். அப்போ வந்து வேண்டாம். நீங்க இருக்கிற சைஸுக்கு 3 அடிக்கு ஒண்ணுமே வராது. நான் ஒரு வீட குடுக்குறேன், ஒரு மாளிகைய குடுக்குறேன், ஒரு கிராமத்த குடுக்குறேன். அப்படிலாம் என்னென்னவோ சொல்வார். அந்த பிராமணன் வந்து எனக்கு அதெல்லாம் தேவையே இல்ல. எனக்கு 3 அடி நிலத்த குடுன்னு அப்படின்னு கேட்பார். சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து தார வாத்தி குடுப்பார். குடுத்தா வச்ச பிறகு தான் தெரியும். ஒரு பாதம் பார்த்தது சின்ன பையனா இருந்தவரு என்ன ஆகுறாரு? பிரம்மாண்டமா ஆகுறாரு. இல்லையா? அப்போ வந்து ஒரு கால் ஃபுல்லா இந்த நிலத்த வந்து அளந்துடுறாரு. இன்னொரு கால இந்த ஆகாயத்து மேல வைக்கிறார். 3வது அடி எங்க வைக்கணும்னு கேட்கும்போது, அவர் வந்து வாக்கு குடுத்துட்டாரு இல்லையா? அப்ப கட்டுப்படுத்தி ஆகணும் இல்லையா? ஸோ பலி என்ன பண்ணுவாரு? தன்னுடைய தலைய வந்து குடுப்பார். ஓகேவா? தலை மேல கால் வைப்பாரு பகவான். ஓகே. அப்ப வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கால அழுத்தி அவர் எங்க போவாருன்னு பார்த்தீங்கன்னா, பாதாள லோகத்துக்கு போவார். பாதாள லோகம் எப்படியாப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்திர லோகத்த காட்டிலும் சிறந்த லோகம். ஓகே. ஸோ அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஏற்கனவே பிரகலாதுக்கு வந்து வாக்கு குடுத்துருக்கார். உனக்கு இந்த பக்கம், அந்த பக்கம் 21 தலைமுறைகள நான் பத்திரமா பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு. இங்க பலிய கொல்ல முடியுமா? கொல்ல முடியாது. பாதுகாப்பு தான் குடுக்க முடியும். அவரும் ஒரு சிறந்த பக்தர் தான். அதனால என்ன பண்ணுவாரு, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்பான இடத்த குடுத்துட்டு, வாயிற் காப்பனா வந்து கடவுள் வந்து அந்த ப பாதாளத்துல வந்து அவருக்கு வந்து காவலனா வேலை செய்வார். ஸோ அந்த அளவுக்கு உயர்ந்தவர் வந்து கடவுள். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இப்போ கைது செய்யப்படுவார். ஓகேங்களா? கைது செய்யப்பட்டு அங்க தள்ளி விட்டுடுவாரு. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்திரனுக்கு அந்த இடத்த எல்லாத்தையும் திருப்பி குடுத்துருவார். ஓகேங்களா? ஸோ இந்திர லோகத்த காட்டிலும் சிறந்தத தன் பக்தர்களுக்கு குடுப்பாரு. யாரு? பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா? அவ்வளோ அளவுக்கு. இந்த 41 மருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்திரனுக்கு தான் சேவை செய்ற மாதிரி ஆயிடும்.
ஓகே, இவங்க கொல்ல மாட்டாங்க. ஒரு வார்த்தை தவறு, உச்சாரணம் தவறுனால அவங்க வந்து சர்வெண்ட் ஆயிடுவாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ம். ஸோ மாதாஜி அந்த ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகாஸ் ஒரு நிமிஷம் நான் காமிக்கிறேன். மாதாஜி படிங்க. ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபு? 16.123. श्रीधन मटति अभयं सत्यं संसिद्धि ज्ञानयुक्त व्यवस्थितिः दानं दमशयं यश स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यम् अक्रोधस् त्यागशान्ति अपैशुनं दया भूतेष्वलो लुत्वम् माध्वं वीरचापलं तेजक्षमा धृति शौचम् अधोः नातिमानिता भवन्ति सम्पदं दैवीम् अभिजातस्य भारत हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் வந்து 26 குணாதிசயங்களை சொல்றார். அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்தில் இருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீது கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகியவை தெய்வ குணங்கள். பரதனின் மைந்தனே அப்படின்னு சொல்றார். ஸோ தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. ஸோ இதெல்லாம் வந்து தெய்வீக குணங்கள். ஸோ அர்ஜுனனுக்கு என்ன சொல்லிட்டார் இவரு? உன்கிட்ட எல்லா விதமான தெய்வீக குணங்கள் இருக்குப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஏன்னா இது ரொம்ப இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன். ஏன்னா எல்லா இடத்துலயும் வந்து அவரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இந்த அத்தியாயத்தில் அவர் எக்ஸ்பிளைன் பண்றது வந்து பாத்தீங்கன்னா அசுர குணங்களை பத்தி தான் சொல்றார். ஓகேவா? அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. ஆ மாதாஜி இருங்க, மாதாஜி दैवीय निर्वचनं இருங்க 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 இருங்க. दर्पोऽभिमानस्य क्रोधपारुष्यम् एव च अज्ञानं चापि जातस्य पार्थ सम्पदम् आसुरीम् ஸோ ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த அசுரர்கள் கிட்ட என்னென்ன தன்மை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை, இந்த 6 குணங்கள் இருக்கு. இது எல்லாமே என்ன படுத்தும்? பந்தப்படுத்தும். அதனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்ற அறிவே இருக்காது. அவங்களுக்கு தூய்மையும் இருக்காது. ஆஹ் முறையான நடத்தையும் இருக்காது. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் என்ன பண்றாங்க, முன்னெல்லாம் வந்து இந்த சீக்கிரம் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்குவாங்க. இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, நைட் டைம்ல தான் வந்து சாப்பிட்றாங்க, தேவையில்லாத உணவை சாப்பிட்றாங்க, தேவையில்லாத விஷயங்களை வந்து குடிக்கிறாங்க இல்லையா? அதுதான் வந்து இப்ப இருக்கக்கூடிய அசுரத்தன்மை இல்லையா? ஸோ ஹரே கிருஷ்ணா. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்று கூறுகின்றனர். யாரு? அசுர குணங்கள்ல இருக்கவங்க. அவங்களுக்கு வந்து தற்பெருமை நிறைய இருக்கும். இந்த உலகம் வந்து யாருமே அவங்க எல்லாம் வந்து என்ன அல்டிமேட் கோல்னு நினைப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. காசு, உமன், வைன், இதுதான் வந்து உலகம். நல்லா சம்பாதிக்கணும், நல்லா அனுபவிக்கணும், சந்தோஷமா இருக்கும். இதுக்கு பிறகு மரணம் இருக்குது, அதுக்கு வந்து சூன்யம்தான். இதுக்கு பிறகு ஒரு ஜென்மம் இருக்குன்ற கான்செப்ட் எல்லாம் அவங்க நம்பவே மாட்டாங்க. ஓகேவா? காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றன. அது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அறியாமை. ஓகேங்களா? சோ இத்தகு முடிவுகளை பின்பற்றி அழிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றன. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இன்டெலிஜென்ட் நினைட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, டைம் ஆட்டம் பாம்ஸ் எல்லாம் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் வந்து உற்பத்தி பண்ணி வச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன் ஒரு நிமிஷம். இவன் வந்து இந்த அணு நியூக்ளியர் பாம்பை வந்து போடலைன்னா யாருக்காவது மரணம் இல்லாம இருக்குமா?
இல்ல தானே? பிறந்தவங்க எல்லாரும் இறக்க தானே போறோம். அதுக்கு எதுக்கு ஒரு நியூக்ளியர் பாம், நியூக்ளியர் வெப்பன்ஸ்? இதே மாதிரி அதே காலத்துல வந்து பிரம்ம அஸ்திரத்தை யூஸ் பண்ணாங்க. அத வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரு போட்டாங்களோ அதே மந்திரத்து மூலியமாவும் அவங்கள வந்து அதை நிறுத்தவும் செய்ய முடியும். இல்லையா? இது வந்து போட்டாங்கன்னா அழிவு தான். இல்லையா? நிரந்தரமான அழிவு. அதனால இந்த அறிவற்ற தனத்தால இவங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் கேடு, எல்லாருக்கும் கேடுன்றது அவங்களுக்கு புரியல. ஓகேவா? அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றன. சோ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒரு நியதிகளை வந்து அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. தேவையில்லாத உடல் உறவு, சூதாட்டம், ஆம், அசைவ உணவு சாப்பிட்றது, அப்புறம் போதைப் பொருட்களை எடுத்துக்கிறது, இது மாதிரி தூய்மையற்ற செயல்களை செஞ்சுட்டு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதுல வந்து திருப்தி அடையணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இதனால வந்து அவங்க திருப்தி அடையவே மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிறான்னு எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து அதனால சந்தோஷமா இருக்கானா? ஒருத்தன் ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்ன ஆகுது? ஹேங் ஓவர் ஆகுது. குடிச்சு தலைவலி, வாந்தின்னு கஷ்டப்படுறானா? ஸோ அவன் நிறைய நாள் குடிச்சிட்டு வந்தா என்ன ஆகுது? கல்லீரல் பாதிப்படையுதா? ஆ ஆ, ஜாண்டிஸ் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாம இறந்து போயிட்டானா? அதனால அவன் என்னத்தை அனுபவிக்கிறான்? கடைசி வரையும் பாத்தீங்கன்னா துன்பத்தை தான் அனுபவிக்கிறான். ஆனா அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? அதுதான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு அதுலதான் எல்லாமே இருக்குன்றத திருப்தி அடையாத, இது எந்த செஞ்சாலும் பாத்தீங்கன்னா திருப்தி அடையாது. இந்த புலன்களை வந்து பாத்தீங்கன்னா திருப்தி பண்ணவே முடியாது. ஓகேவா? அது அவனுக்கு தெரியல. அந்த அறியாமையில அவன் வந்து என்ன பண்றான்? அங்க போய் தஞ்சம் எடுத்து அவன் வந்து செயல்களை செஞ்சிட்டு இருக்கான். சோ அசுரத்தன்மை உடையவன் எண்ணுகிறான் என்ன? இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது. எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடையப் போகிறேன். தற்போது இவ்வளவு என்னுடையது, எதிர்காலத்தில் இது மேலும் பெருகும். இந்த எண்ணங்கள் இருக்கு இல்லையா? இரண்யகசிப்பு என்ன பண்றாரு? தம் மகனை விஷ்ணு வந்து தன்னோட குல எதிரியா நினைக்கிறார். என்ன? இரண்யாட்சன் என்னோட அண்ணனை வந்து விஷ்ணு கொன்னுட்டாரு. சோ அவர்கிட்ட இருந்து நான் வரம், அதாவது என்ன பண்ணணும், சாகாத வரம் வாங்கிட்டு நான் பாதுகாப்பா இருக்கிறேன்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அதனால என்ன பண்ணாரு? கோயில்ல இருக்கக்கூடிய விக்கிரகம்லாம் எடுத்து அவருடைய ஆஹ் உருவச்சிலையை வைக்க சொன்னார். எல்லாரும் என்னுடைய பெயரை தான் மந்திரமா உச்சாரணம் பண்ணணும்னு சொன்னார். அதுக்கோசம் அவர் இறக்காம இருந்தாரா? இருந்தார் இல்லையா? அவருக்கோசம் ஒரு அவதாரம் எடுத்து தன்னுடைய பக்தன் பிரகலாதனை காப்பாத்துறதுக்கு நரசிம்மர் வந்தாரா? இல்லையா? ஷார்ட் டூரேஷன்ல வந்தாரு அவர்தான். ஒரு தாயோட கர்ப்பத்துல வந்தா நிறைய நேரம் ஆகுன்றதுனால என்ன வந்தாரு? தூண்ல இருந்து வெளியே வந்தார். இல்லையா? சோ அது மாதிரிப்பட்டவர் தான் வந்து பகவான். ஆனா அசுரர்களுக்கு இது புரியறது இல்ல. அவர் என்ன நினைக்கிறான்? இவன் என்னோட எதிரி, நான் அவனை கொன்னுடணும் அப்படிலாம் நினைக்கிறாங்க. அது மாதிரி யாருக்கும் யாருமே எதிரி இல்ல. நம்ம மனசுதான் எதிரி. நம்மளுக்கு வந்து நன்மையும் தீமையும் பிறர் தர வாரான் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. நமக்கிட்ட தான் எல்லா குணங்களும் இருக்கு. அசுர குணங்கள் இருக்கும், தெய்வீக குணங்களும் இருக்கு. அதுல வந்து இந்த தெய்வீக குணங்களை வந்து நம்ம மேல எடுத்துட்டு வரணும். இல்லையா? நான் எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், பலமுடையவன், மகிழ்ச்சியானவன் ஆவேன்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகள் வந்து கரெக்டா? தவறு. இல்லையா? ம். ஏன்னா எல்லாத்துலயும் உயர்ந்தவர் யாரு? பகவான் கிருஷ்ணர். அவர் தான் சுப்ரீம் கண்ட்ரோலர், என்ஜாயர் அண்ட் வெல்விஷர்ன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்னொரு பிக்சர்ல என்ன ஆகுது? கம்சன் என்ன பண்றான்? தேவகி மாதாவை கல்யாணம் பண்ணிட்டு தூக்கிட்டு ஊர்வலத்துக்கு கூட்டிட்டு போறார். அப்ப வந்து அந்த அசிரியர் வாக்கு கேட்டதுனால என்ன பண்ணாரு? நல்லவனா இருந்தவர் என்ன பண்ணாரு? அவங்களை கொல்லணும்னு நினைக்கிறாங்க. இல்ல? அப்ப வசுதேவர் கணவனுடைய பெண்ணை பாதுகாப்புறது வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வரையும் தந்தை, கல்யாணத்துக்கு அப்ப வந்து பாத்தீங்கன்னா கணவன், கணவன் மறைந்த பிறகு அவங்க மூத்த மகன் வந்து காப்பாத்தணும். இல்லையா? சோ வசுதேவர் சொன்னாரு, வேண்டாம், நீ எங்களை கொன்னன்னு வச்சுக்கோ, உன்னுடைய பெயர் புகழ் எல்லாம் போயிடும், நீ அரசனாக போற, இந்த கேவலமான செயலை நீ செய்யாதப்பான்னு அப்படின்னு சொல்றார். அதுக்கு பிறகு விடுறாரு. இருந்தாலும் என்ன பண்றாரு? சிறைச்சாலையில வைக்கிறாரு. பிறந்த குழந்தையெல்லாம் கொன்னாரு. அந்த கதை நமக்கு தெரியும். அதனால கம்சன் இறக்காம இருந்தாரா? கம்சனை வந்து என்ன பண்ணாரு? கிருஷ்ணரே கொன்னார். இல்லையா? அதுக்கு அடுத்தது ராவனுடைய கதையை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். சீதா மாதாவை வந்து எடுத்து கடத்திட்டு போனார். அஹ் அவருடைய லோகம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இலங்கை வந்து அவ்வளவு அளவுக்கு வாஸ்துப்படி ரொம்ப அழகா இருந்தது. அவர் ஒரு சிறந்த சிவன் பக்தர். இல்லையா? அதனால அவருக்கு ஆத்மலிங்கமும் கிடைச்சிச்சு.
இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா, சிவலோகத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தார். அவர் அவ்வளோ ஒரு தூய பக்தரா சிவனுக்கு பக்தரா இருந்தார். பட் அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு தவறான எண்ணம் என்ன? பெண் ஆசை. அது மாற்றான் மனைவி மேல ஆசை. அவங்க தங்கச்சி அந்த ஸ் சூர்பனகி சொன்ன வார்த்தையில வந்து அவரு நம்பி என்ன பண்ணாரு? ராமருடைய மனைவி சீதா மாதாவ கடத்திட்டு வந்தார். சாயா சீதான்றது நமக்கு தெரியும். இருந்தாலும் அவர் வந்து அழிஞ்சாரா? ராமனர் வந்து ராமர் என்ன சொன்னார்? இன்று போ நாளை வான்னு ஒரு கடைசி நிமிஷத்துல கூட ஒரு சாய்ஸ் குடுத்தார். நீ போயிட்டு வாப்பான்னு அப்படின்னு. அவர் என்ன பண்ணாரு? மரணம் அடைந்தார். ஸோ இந்த கெட்ட புத்தியில இருந்தவங்கலாம் வந்து நிரந்தரமா வாழ்ந்தாங்களா? அழிவு தானே ஏற்பட்டாச்சு. ஓகேவா? செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னைப் போன்று சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க? இன்னைக்கு எனக்கு இது கிடைச்சிச்சு. ஸோ நாளைக்கு இது எல்லாம் எனக்கு வரும்னு சொல்லிட்டு அவன் கூட்டி கழிச்சு பார்க்குறான். ஆனா அவனுடைய கணக்கு வந்து என்ன ஆகும்? தவறாகுன்றத வந்து அவனுக்கு தெரியறதில்ல. நான் யாகங்களை செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஓகேங்களா? நான் இதை பண்ண இது கிடைக்கும்னு ஒரு கால்குலேஷன் இல்லையா? ஸோ ஆனா அதெல்லாம் வந்து உண்மை அல்ல என்றதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. அந்த அறியாமல வாழ்ந்துட்டு இருக்கவங்க தான் அசுரர்கள். அதுக்கு உதாரணங்களும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். சிசுபாலன் அவனுக்கு என்ன இருந்துச்சு? அகங்காரம் இருந்துச்சு இல்லையா? அகங்காரம் இருந்ததுனால ராஜசூய யக்ஞம் நடக்கும்போது கிருஷ்ணரை வந்து அவதூறா பேசுறார் இல்லையா? அதனால அவருக்கு என்ன ஆச்சு? மரணம் வந்துச்சு இல்லையா? ஸோ அவர் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா இருந்தார். அவங்க அம்மாவுக்கு சொன்னார், நான் 100 தவறுகள் செய்யற வரையும் உன் பையன் பொறுமையா இருப்பேன்னு சொன்னார். அந்த 100வது பண்ணும்போது சுதர்சன சக்கரத்தை வச்சு அழிச்சிட்டார். ஸோ அசுரர்களை வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து அழிக்கிறாருன்றதை இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேயா? அகங்காரம். மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க. Yes, அது Mataji. It is अहङ्कारं बलं दर्पं कामं क्रोधं च संश्रिताः माम् आत्मपरदेहेषु प्रद्विषन्तोऽभ्यसूयकाः हरे ஹரே கிருஷ்ணா. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றன. அவங்களுக்கு என்ன இருக்கு? பொறாமை இல்லையா? பொறாமை இருக்கிறதுனால அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பரமாத்மாவையும் வந்து அவங்க துன்புறுத்துறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்யகசிப்பு மாதிரி யாரும் தவம் இருந்ததே இல்லைன்னு சொல்லிட்டு பிரம்மாவே சொல்றார். இதுவரை யாரும் இப்படி ஒரு தவம் இருந்ததில்ல. அப்ப யோசிச்சு பாருங்க. ஒரு பாதி உடல் வந்து அந்த செதில் சாப்பிட்டு எலும்பு கூடுமா இருந்துச்சு. ஒரு பாதி உடல் வந்து நல்லா இருந்துச்சு. அப்ப எவ்வளவு அளவுக்கு தன்னை வற்புறுத்தி இருப்பான் இல்லையா? கஷ்டப்பட்டுட்டு இந்த தவம் பண்ணியிருப்பாங்க. அந்த உடல்ல இருந்து வரக்கூடிய வெப்பம் வந்து மேல் லோகத்தை தாக்குது, எல்லா லோகத்தையும் தாக்குதுன்றதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? சோ அத மாதிரி தன்னையும் வற்படுத்திப்பாங்க. அவங்களுக்கு அவ்வளவு அளவுக்கு பொறாமை இருக்கும். ஓகே. உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை மதிக்கவும் மாட்டாங்க. அதனால என்ன ஆகுது? அவங்களுக்கு அழிவு தான் ஏற்படுதுன்றது அவங்களுக்கு தெரியல இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. क्रूरान् संसारेषु नराधमान् क्षिप्य अत्यसन् अशुभान् असुरिष्वेव योनिषु சோ கடவுள் என்ன சொல்றாரு? இப்படி போய் பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடல்நிலை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். என்ன சொல்றாரு? கீழே தள்ளி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணரே சொல்றார். ஓகேவா? சோ இந்த கடைநிலை மனிதர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்கின்றேன். சோ நம்ம என்ன ஆகணும்? இத அலர்ட்டிங் மெசேஜா எடுத்துக்கணும் இல்லையா? நம்ம கிட்ட என்ன ஒரு அசுர குணங்கள் இருந்தாலும் இந்த ஒரு சந்தர்ப்பத்துல அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை விடுறதுக்கு முயற்சி பண்ணணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. आसुरीयोनिमापन्न मूढा जन्मनि जन्मनि माम् अप्राप्यैव कौन्तेय ततो यान्त्यधमां गतिम् ஸோ அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அசுரத்தன்மையோட பிறக்கிறாங்க. அதனால மறுபடியும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றனர். அந்த பிக்சர்ல நீங்க பார்க்கலாம். கீழ் நோக்கி போறாங்க. ஓகேவா? கீழ் நோக்கி அவங்க வாழ்க்கைய போகுது
ஓகே. ஸோ அவங்க மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டாருங்க, அவங்கள கடைநிலையில நிரந்தரமாக தள்ளிடுறேன்னு சொல்லிட்டார். ஓகேவா? இந்த இடத்துல என்ன சொல்றாரு, என்றுமே என்னை அடைய முடியாது. ஓகேவா? அவங்க என்ன போவாங்க, வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் நம்மளுடைய எண்ணங்களை குணாதிசைகளை கையாளுறதுல, இல்லையா? காமம், கோபம், பேராசை இந்த மூன்றும் வந்து பாத்தீங்கன்னா நரகத்துக்கு கொண்டு செல்லும் கதவுகள். ஓகேவா? இந்த இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். கடவுள் இங்க என்ன சொல்றாரு, காமம், கோபம், பேராசை இதெல்லாம் எங்க கூட்டிட்டு போகுது, நரகத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதனால இதெல்லாம் விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு கடவுளே சொல்றார். ஓகேவா? அப்போ அவரே சொல்லும்போது நம்ம என்ன பண்ணணும், இப்போ முயற்சி பண்ணணும், இல்லையா? இதெல்லாம் விட்டுறதுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இத படிங்க மாதாஜி. 22. विमुक्त कौन्तेय द्वारैः आचार्यस्य मनश्रेय ततो याति परां गतिम्. ஸோ இந்த மூன்று கதவுகள் இருக்கு இல்லையா, காமம், கோபம், பேராசைன்னு அப்படியே அந்த நரகத்தின் இந்த மூன்று கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். நீங்க இந்த ஸ்டெப்ஸ் பாருங்க. ஸோ அப்ப என்ன பண்ணணும், இந்த மூன்று விஷயத்துல இருந்து எஸ்கேப் ஆயிட்டு அவன் எந்த பக்கம் திரும்பணும், கடவுள் பக்கம் திரும்பணும், இல்லையா? அப்ப என்ன பண்ணணும், அதனுடைய முதல் ஸ்டெப்பு ஆன்மீக குருவை ஏத்துக்கணும், வேதங்களை படிக்கணும், அடக்கத்தோட ஒழுக்கத்தோட வாழ்க்கையை தவங்களை ஏத்து வாழணும், புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், ஆன்மீக ஞானத்தை வளர்த்துக்கணும். அப்ப இறுதி இலக்கான நம்ம எங்க போனோம், பரம புருஷர பகவான் ஸ்ரீமதி ராதாராணி அண்ட் கிருஷ்ணா இருக்கிற இடத்துல கோலோக்குற விருந்தாவனத்துக்கு போனோம். அதுதான் நம்மளுடைய டெஸ்டினி, இல்லையா? நம்மளுடைய இலக்கு அதுதான். கிருஷ்ண பிரேமை அடையணும், அங்க போகணும். அங்க போனா நம்ம திரும்பி வரமாட்டோம். அதுதான் சொல்றார். ஸோ நம்ம எந்த கதவுகளை விட்டுனோம், காமம், கோபம், பேராசையை விட்டுட்டு இந்த படிகள் பக்கம் நம்ம கதவை நம்ம திரும்பி மேலே ஏறி போறதுக்கு முயற்சி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. उत्सृज्य वर्तते कामकारतः न स सिद्धिम् अवाप्नोति न सुखं न परां गतिम्. ஸோ சாஸ்திர விதி, ஹரே கிருஷ்ண மாதாஜி, சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஸோ எவன் ஒருத்தன் சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணலையோ அவனுக்கு என்ன கிடையாது, பக்குவம் வராது, சந்தோஷம் கிடைக்காது, பரம இலக்கு அதாவது கிருஷ்ணரை அடையக்கூடிய இலக்கு அவனால அடைய முடியாது. அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான், இந்த 4 விஷயங்களை பண்ணிட்டு இருப்பான். அதாவது சூதாடுவான், குடிப்பான், மாம்சாகாரம் உண்ணுவான், தேவையில்லாத உறவை வச்சுப்பான். அதனால அவன் மறுபடியும் வந்து கீழ்நிலையில பிறக்கிறான், இல்லையா? நிரந்தரமா அவங்கள வந்து கீழே தள்ளிடுறாரு. அருவக்க தக்கக்கூடிய வாழ்க்கைய வந்து அவன் அணுகுறான். அப்போ வந்து அவனால இதெல்லாம் வந்து யோசிக்கவே முடியாது, இல்லையா? அவ்வளவு அளவுக்கு கீழ்நிலையில போறான்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. तस्मात् शास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ ज्ञाता शास्त्रविदो विधानोक्तं कर्म कर्तुम् इहार्हति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டதிட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும், இல்லைங்களா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன வச்சுக்கணும், நம்மளுடைய கடமை எது, நம்ம கடமை எது இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எது செய்யணும் செய்யக்கூடாதுன்றத டிமார்கேஷன் பண்ணி வச்சுக்கணும். இப்ப கிளியரா கடவுளே சொல்லிட்டார். அதாவது காமம், கோபம், பேராசை இதெல்லாம் நரகத்துக்கு கூட்டிட்டு போகும், நீ அதை விட்டுடு, ஆன்மீக ஒரு ஏத்துக்கோ, அடக்கத்தோட ஒழுக்கத்தோட புலன்கட்பாடோட வேதங்களை படிச்சுட்டு வாழு, பரம இலக்க நீ அடைவன்னு சொல்லிட்டார், இல்லையா? இதுக்கு வந்து அவரே முன்மாதிரியா இருந்திருக்கார், இல்லையா? அவர் சின்ன கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்தை வந்து சிருஷ்டி பண்ணாரு. ஓகேவா? இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து குருகுல போயிட்டு பாடத்தை கத்துக்கிட்டார், குருகுலத்துக்கு போயிட்டு பாடத்தை கத்துக்கிட்டார், இல்லையா? சாந்திப்பினி முனி கிட்ட போயிட்டு. அது மாதிரி நம்மளும் ஒரு குருவை ஏத்துக்கிட்டு அவர் சொல்லி இருக்கக்கூடிய விதிகளை பின்பற்றி நம்ம வாழணும். அதுதான் இங்க வந்து டேக் ஹோம் மெசேஜ். அதை பண்றதுனால நம்ம கிட்ட அசுர குணங்கள் இருந்தாலும் அது மெல்ல மெல்லமா போயிடும் அது. ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா.
ஆ, ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? இல்லை முடிச்சுக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ओके। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर प्रेमानंदे हरि हरि बोल। ओके। श्रीमद् भगवद गीता की जय। हरे कृष्ण महामंत्र की जय। All glories to assembled devotees. Hare Krishna. All all glories to Guru and Gauranga. Nitai Gaura Premanande. Hari Hari Bol. Hare Krishna Mataji. So நம்ம இங்க என் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நிமிஷம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா.